இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சீரக சம்பா அரிசி. அதோடைய பயன்களை நம்ம பார்க்கலாம். சீரகம், அந்த வார்த்தையில மருத்துவ குணம் இருக்கு. சீரகம் சீர் கூட்டல் அகம், உள் உறுப்புகளை சீராக்குவது சீரக சம்பா. சீரகத்தில் உள்ள அதே பயன்தான் சீரக சம்பாவிலும் உள்ளது. இந்த சீரக சம்பா அரிசியை நாம் குழந்தைகளுக்கு கொடுத்தால் குழந்தைகள் சுறுசுறுப்பாகவும் சோம்பல் இல்லாமலும் இருப்பார்கள். சீரக சம்பா அரிசியை நாம் முதியவர்களுக்கு கொடுத்தால் அவர்களின் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு சமநிலைப்படும், மனச்சோர்வு நீங்கும். சீரக சம்பா உண்பதால் ஜீரண உறுப்புகள் சரியாக இயங்கும். இப்ப நம்ம சீரக சம்பா வாழைப்பு பிரியாணிக்குள்ள போலாமா? இதற்கு தேவையான பொருட்கள் சீரக சம்பா அரிசி 2 கப் எடுத்து 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். சுத்தம் செய்த வாழைப்பூ 1 கப் மோர் கலந்த நீரில் போட்டு வைக்கவும். எண்ணெய் 2 டேபிள்ஸ்பூன், நெய் 2 டேபிள்ஸ்பூன், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு விழுது 1/2 கப், வெங்காயம் 1/2 கப், தக்காளி 1/2 கப், சீரகம் 1 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2 எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். முந்திரி, திராட்சை, புதினா 1 கப், கொத்தமல்லி 1 கப், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், தேங்காய்பால் 2 கப், கல்லுப்பு தேவையான அளவு, எண்ணெய் நெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து வதக்கிடலாம். நம்ம சீரகம், பெருஞ்சீரகம் இதையும் சேர்த்து வதக்கிடலாம். பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துக்கலாம். வாழைப்பூ, வாழைப்பூ, முந்திரி, திராட்சை, கல்லுப்பு தேவையான அளவு, புதினா இதெல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். கொத்தமல்லி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, ரெட் சில்லி பவுடர், தேங்காய்பால் 2 கப், தண்ணீர் 1 கப் இதெல்லாம் நம்ம வதக்கண்டில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை எடுத்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க நம்ம பிரியாணி எவ்வளோ சூப்பராக மணமாக மணக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.